நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் அசானி புயல் காரணமாக 11 மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கும் என்ற தகவல் வெளியாகியிருக்கு. எந்தெந்த மாவட்டங்களுக்கு இந்த எச்சரிக்கையான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். தமிழகத்தில் அடுத்த 2 மணி நேரத்தில் சென்னை, காஞ்சி, செங்கல்பட்டு, விழுப்புரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருவள்ளூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர் ஆகிய 11 மாவட்டங்களில் மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மழையின் போது மின் மாற்றிகள், மின் கம்பங்கள், அறுந்து கிடக்கும் மின் கம்பிகள் அருகே செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உயர் அழுத்த மின் கோபுரங்களுக்கு கீழ் மற்றும் அருகில் நின்று செல்போன் பேசக்கூடாது எனவும் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அசானி புயல் காரணமாக தமிழகத்தில் கடந்த சில தினங்களாகவே நல்ல கனமழை பெஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு குறிப்பாக இன்னும் அடுத்த 2 மணி நேரத்தில் இந்த குறிப்பிட்ட 11 மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. குறிப்பிட்ட மாவட்டங்களை சார்ந்த மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.